ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான கேழ்வரகு அடை பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இது உடனடியாக சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். மாவு எதுவும் இல்லாத சமயத்தில், இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக இந்த கேழ்வரகு அடை செஞ்சிடலாங்க. இது செய்கிறது ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே ஆகிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். இது இடியாப்பம் நம்ம கிளறும் போது எப்படி கொதிக்க வைப்போமோ அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க வைக்கும்போது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மாவுலேயே உப்பு சேர்க்குறேன். அதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொதித்த தண்ணி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். கேழ்வரகு மாவில் நம்ம 1 கப் அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்காதீங்க, அப்புறம் ரொம்ப பிசுபிசுப்புன்னு இருக்கும். தண்ணி பத்தலைன்னு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கரெக்டாக இருக்கும். நமக்கு 1 கப்புக்கு 1 கப் தண்ணி நீங்கள் சரியாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு பாருங்கள், பிசைஞ்சிடுச்சு. இதில் நம்ம வெங்காயம், கேரட், பச்சை மிளகாலாம் சேர்க்க போகிறேன். இதில் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஒரு 2 கேரட் நல்லா பொடிசாக துருவி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். காய்கறியிலேயே நமக்கு தண்ணி இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக இருக்கும். பிசையும் போது அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பிசு பிசுப்புன்னு வந்துடுங்க. அடை நமக்கு சரியாக தட்ட வராது. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் நீங்கள் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். எனக்கு 1 கப் கேழ்வரகு மாவுக்கு ஒரு 5 உருண்டை வந்திருக்குங்க. 5 அடை வந்திருக்கு எனக்கு. இதை நம்ம இப்போது உருண்டை பண்ணி வச்சதை நம்ம பட்டர் ஷீட்டில் நான் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலையில் தட்டிக்கோங்க. இப்போ நான் பட்டர் ஷீட்டில் தான் நான் இதை தட்டி எடுக்க போகிறேன். கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நல்லா தட்டிக்கோங்க. அடை மாதிரி அடை நல்லா மெல்லிஸாக தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். எந்த அளவுக்கு மெல்லிஸாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிஸாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தவாவில் இதை அடை போட்டு எடுத்துடலாம். தோசை தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த தட்டி வச்ச அடையை சேர்த்துடலாம். இப்போது லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு நெய் இல்லைனா நல்லெண்ணெய் இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த கடலை எண்ணெய் சேர்க்கலாம். இப்போ மறுபடியும் மூடி வச்சுடுங்க. ஒரு 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க நம்ம இன்ஸ்டன்ட் ராகி அடை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு அடை கிடைக்குங்க. உங்களுக்கு கேழ்வரகு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பெரியவங்க மட்டும்தான் சாப்பிடணுன்னு இல்லை, சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சென்னை லஞ்சுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் உங்களை பார்க்குறேங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.